தி கோட் உலக அளவில் 126.32 crore வசூல் பண்ணியிருக்கிறதா ப்ரொடக்ஷன் டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை தனி வீடியோவை அப்லோடு பண்ணி அதோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ரீஜன் வைஸ் ட்ரேட் பாக்ஸ் சர்வீஸ் கலெக்ஷனை விவரமாக பார்த்துருவோம். தமிழகத்தில் 31.5 crore வசூல் பண்ணியிருக்கு. இது ஆல் டைம் 4th highest கிராசர். பிளாக் பஸ்டரான ஓப்பனிங் கிடச்சிருக்கு. ஆந்திரப்பிரதேஷ் தெலுங்கானாவில் 3.55 crore கலெக்ட் பண்ணியிருக்கு. இது டாப் 15 லிஸ்ட்டில் கூட இல்லை, ஆவரேஜான ஓப்பனிங் கிடச்சிருக்கு. கர்நாடகாவில் 9.75 crore கலெக்ட் பண்ணியிருக்கு. இது ஆல் டைம் 3rd highest கிராசர். சூப்பரான ஓப்பனிங் கிடச்சிருக்கு. கேரளாவில் 5.8 crore வசூல் பண்ணியிருக்கு. இது ஆல் டைம் 5th highest கிராசர் ரெக்கார்டு. சூப்பரான ஓப்பனிங் கிடச்சிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 3.4 crore வசூல் பண்ணியிருக்கு. இது ஆல் டைம் 4th highest கிராசர். சூப்பரான ஓப்பனிங் கிடச்சிருக்கு. ஓவர்சீஸில் 46.5 crore கலெக்ட் பண்ணியிருக்கு. இது ஆல் டைம் 3rd highest கிராசர். பிளாக் பஸ்டரான ஓப்பனிங் கிடச்சிருக்கு. உலக அளவில் 100.50 crore வசூல் பண்ணியிருக்கு. இது ஆல் டைம் 2nd highest கோலிவுட் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. இது பிளாக் பஸ்டரான ஓப்பனிங் தான் சொல்லணும். நம்ம இந்தியன் சினிமா அளவுலேயே பிரபாசன் ஷாருக் கான் அடுத்து தொடர்ந்து 100 crore ஓப்பனிங் கலெக்ஷனை கொடுத்துட்ருக்க ஹீரோனா அது விஜய் தான். நம்ம இந்தியன் சினிமாவோட ஆல் டைம் டாப் 10 டே 1 ட்ரேட் பாக்ஸ் சர்வீஸ் கலெக்ஷன் ரிப்போர்ட்னு பார்த்தா ஃபஸ்ட் பிளேஸில் பாகுபலி 200 crore, செகண்ட் பிளேஸில் RRR 189 crore, தேர்ட் பிளேஸில் KGF 2 161 crore, ஃபோர்த் பிளேஸில் கல்கி 161 crore, ஃபிஃப்த் பிளேஸில் லியோ 144 crore, சிக்ஸ்த் பிளேஸில் சலார் 143 crore, செவன்த் பிளேஸில் ஜவான் 127 crore, எயித்து பிளேஸில் சாஹோ 116 crore, நைன்த் பிளேஸில் அனிமல் 108 crore, டென்த் பிளேஸில் பத்தான் 107 crore, லெவன்த் பிளேஸில் ஆதி புரோஷ் 104 crore, 12th பிளேஸில் தி கோட் 100 crore. இந்த லிஸ்ட்டுப்படி பார்த்தா நம்ம இந்தியன் சினிமாலேயே உலக அளவில் டே 1 ஓப்பனிங்கில் 12வது 100 crore மூவினா அது தி கோட் படம் தான். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.